மண்பானை சமையல் ஹார்மோனல் இம்பேலன்ஸை தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதுங்களா? எஸ், அந்த காலத்துல எல்லாமே நம்ம முன்னோர்கள் மண்பானை சமையல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பயன்படுத்துனதுனால அவங்களுக்கு கருப்பை சார்ந்த பிரச்சனைகள்னு ஒன்று இல்லவே இல்லை, இர்ரெகுலர் பீரியட்ஸ்ங்கிற ஒரு விஷயம் இல்லவே இல்லை, குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டு இருக்குங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க ஃபேஸ் பண்ணல. என்ன காரணம்? இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக்ஸ்ல இருக்கக்கூடிய பிபிஏ அப்படிங்கிற கெமிக்கல் வந்து நம்மளுடைய மேல் ஹார்மோனை அதிகப்படுத்தக்கூடியதா இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் வீட்ல இந்த டெஃப்லான் கோட்டிங் இருக்கக்கூடிய நான்ஸ்டிக் குக்வேர்ஸ் நிறைய யூஸ் பண்றோம். இது என்ன பண்ணுதுன்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனுடைய அளவை இம்பேலன்ஸ் பண்ணக்கூடியதா இருக்கு. நிறைய கருப்பை சார்ந்த புற்றுநோய்களையும் மார்பக புற்றுநோயும் தருவிக்கக்கூடியதா இருக்கு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் மாற்றம் அமையறதா மண்பானை சமையல். அப்படி என்ன இதுல பெட்டரான விஷயங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜி உங்க செல்களை புத்துணர்ச்சி அடையக்கூடியதா இருக்கு. கருப்பையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களையும் வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கு. அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள், நம்ம குக்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயமா இன்னைக்கு ஃபாஸ்ட் குக்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயமா ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரத்துல நம்ம சமைச்சு முடிச்சிடறோம். ஆனா நீங்க மண் பானையில சமைக்கும் பொழுது கிட்டத்தட்ட அதுல இருக்கக்கூடிய 95 to 99% ஆஃப் த எனர்ஜியை வந்து சத்து பொருட்களை வந்து நம்மளால தக்க வச்சுக்க முடியும்.